கார்த்திகை தீபம் சீரியல்ல வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரொமோவில் அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தீபா கிட்ட சொல்லிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிடுறாரு. அப்போது சாமி கிட்ட கார்த்திக் போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க தீபாவும். அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்துக்கு தீபா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கார்த்திக் இந்த பக்கம் போனோடனே தீபா இந்த பக்கம் கிளம்பிடுறாங்க. கார்த்திக் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்காங்க ஆர்வத்தோட. இன்னைக்கு பல்லவியை எப்படியாச்சும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போது வர வழியில் ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு நடந்திருக்கு. ஆனால் எப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு அவர் வர வழியில் ஏதாச்சும் ரவுடிங்கில் வச்சோ இல்லை ஒரு ஆக்ஷன் பண்ணுற மாதிரியோ கண்டிப்பாக நடந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய நெத்தியில் பார்த்தீங்கன்னா அடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க மாதிரி இருக்குது. அடிப்பட்டு அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரூபஸ்ரீயோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா பல்லவியை தீபா தான் அப்படிங்கிறது கார்த்திக் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம தீபாவை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. கார்த்திக் எல்லா உண்மைகளும் தெரிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது தீபாவை. ஸோ பாடுறதுக்கு வர சொல்லவும் முடியாது. என்னோட எத்தனை வருஷ பொக்கிஷத்தை இன்றைக்கி போட்டு உடைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி மென்டல் மாதிரி ஆகிடுறாங்க ரூபஸ்ரீ. ஸோ அப்படி யோசிச்சதில் இப்படி ஒரு மென்டலான வேலையை பார்த்துருப்பாங்க. ஸோ கார்த்திக் என்ன நடந்தாலும் சரின்ட்டு அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மெடிசன் மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு ஆட்டோவில் வராங்க வேகமாக. ஸோ அதுக்கப்புறம் தீபாவை பார்த்திங்கன்னா அங்கே ஆசிரமத்துக்கு எல்லோரும் பொக்கையெல்லாம் கொடுத்து தீபாவை வரவேற்கிறாங்க. வரவேற்று அவங்க சூப்பராக பாடுறாங்க. ஸோ பாடிக்கிட்டு இருக்கிறாங்க சூப்பராக. அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சாங்குமே இது வரைக்கும் பாடின எல்லா சாங்குமே பாடுறாங்க. ஸோ பாடிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்துடுறாரு. கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாரு. அவர் பாடிட்டு இருக்கும்போது தீபாவை பார்த்த உடனே கார்த்திக் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ தீபாவா இது? அப்போது நம்ம இவ்வளோ நாளாக பல்லவியை நினச்சிட்டு இருந்தது தீபா தானா? எதுக்காக இப்படி நம்மக்கிட்ட பொய் சொல்லி இப்படி நடித்தாங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசுக்குள்ளே பயங்கர குழப்பமாக இருக்குது. இதுக்கப்புறம் கார்த்திக் தீபாவுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த சீன்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.